வணக்க நண்பர்களே, இயற்கையை மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கி ஏங்க சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வறட்டு இரும்பல், இந்த வறட்டு இரும்பல் போகிறதுக்கு என்னென்னு கேட்குறீங்க. நிறைய மருத்துவத்தை பார்த்தும் ஒரு சிலருக்கு குணமாகுதுன்னு சொல்கிறீங்க. சரிங்க, ஓகே. இந்த வறட்டு எலும்பல் போகிறதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லிடுறேன். நான் வரதுக்கு காரணமே என்னென்னு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், தொண்டை சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் வரதுக்கு காரணம் வறட்டு எலும்பலும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன். இது எதனால் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை கூலிங்கான பொருளை சாப்பிட்றதுனால வருங்க, இல்லை அதிகமான உஷ்ணமான பொருளை சாப்பிட்றதுனால வரும், காரத்தன்மை உள்ள பொருளை அதிகமாக நீங்கள் சாப்பிட்றதுனாலே வரும், ஃபாஸ்ட் ஃபுட்டு ஐட்டம், அதுவும் அஜினமோட்டோ போட்ட ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வறட்டு வரும். ஒரு சில இந்த வறட்டு வந்தால் போகாது, சொந்தக்காரர் மாதிரி கூடயே வந்துட்டு இருக்கும். அதுக்கு ஒரு அருமையான தீர்வு சொல்கிறேன். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, சித்தரத்தைன்னு கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து தேனில் கலந்து நக்கி சுவைச்சி உங்கள் உமிழ்நீரை சப்பி சப்பி முழுங்குங்க. காலையில் மதியம் நைட்டு 3 வேளையும் சாப்பிட்டிங்கன்னா ஒரே நாளில் சுத்தமாக நின்றுடும். ரொம்ப அதிகமாக வறட்டு இருக்கிறவங்க ஒரு 3 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. தேனில் கலந்து இந்த சித்தரத்தை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது வறட்டு இருமல் சுத்தமாகவே குணமாகும். இது பெரியவங்களுக்கு. சரி, சின்ன குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம் ஒரு வேளை வறட்டு இருமல் இருந்தால் அப்படின்னு சொன்னால், தேங்காய் பால் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அந்த சித்தரத்தை போட்டு கலக்கி அதை நக்கி சாப்பிட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி சாறு எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சு பனவெல்லம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு வெது வெதுப்பாக சூடு இருக்கும்போது இந்த சித்தரத்தை போட்டு கலக்கி குடிச்சிட்டு வரலாம். இது சின்னவங்களுக்கு. 2 பேர்த்துக்கும் சேர்த்து ஒரு வைத்தியம் சொல்கிறேன். இது ரொம்ப எளிமையான வைத்தியம். புழுங்கல் அரிசி இருக்கு பாருங்கள், ஒரு 4 ஸ்பூன் எடுத்து உள்ளங்கையில் போட்டுக்கோங்க. ஒரு 48 மிளகு எண்ணி உள்ளங்கையில் போட்டு இப்படி 2த்தையும் கலந்துருங்க. இப்படி கொட்டி கொஞ்சமாக போட்டு வெத்தலை பாக்கு போட்டு மெல்ற மாதிரி மெண்டு அந்த மிளகையும் அரிசியும் சேர்த்து மெண்டு முழுங்கிட்டு வந்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் வறட்டு இருமல் உடனே நிற்கும். வறட்டு இருமலுக்கு இதை விட அருமையான மெடிசனால் இருக்குது, ஆனால் எளிமையான முறையில் கிடைக்கிது. நான் சொல்லிட்டு வரேன். 10 நிமிஷத்தில் வறட்டு இருமல் போயிருங்க, வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்கொள்ளையோ அதை சாப்பிடாதீங்க. அதுதான் பத்தியம். என்ன தம்பி என் உடம்புக்கு ஒத்துக்காது? ஏங்க எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்கள் புத்திக்கும் மனசுக்கும் தான் தெரியும் உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு. அதெல்லாம் உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அதை தவிர்த்துருங்க. வறட்டு இருமலுக்கான காரணங்கள் உங்களை விட்டு போயிடும். சரிங்களா? வறட்டு இருமலுக்கான மருந்து சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ஒருவேளை அப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னா இதுதான் வைத்தியம், இதை சொல்லுங்கள், சரியாக போகும். வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. அப்படியும் ரொம்ப இருக்குது, குணமே ஆகலை அப்படின்ற போது லெமன் இருக்குல்ல, எலுமிச்சை பழம், அதை பாதியை கட் பண்ணி ஜூஸ் புழிஞ்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ஊற்றுங்க அந்த ஜூஸை. ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் ஒரு அவ்வளோதாங்க. அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் ஒரிஜினல் மலை தேன் இல்லைனாக்கா கொம்பு தேன் சேர்த்துங்க, கலைக்கோங்க. ஒரு 1/2 டம்ளர் வெது வெதுப்பான சுடு தண்ணி ஊற்றி கலைக்கோங்க. அதை குடிச்சிட்டு வரும்போது எப்படிப்பட்ட வறட்டு இருந்தாலும் உடனே நிற்கும். தொண்டை பேசவே முடியல, குரல் ஒரு மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், அதோடு சேர்த்து மிளகை நீங்கள் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு வரும்போது ஒரு 3 நாள்லேயே குரல் வளம் நல்லா வரும். சரி நண்பர்களே, இன்றைக்கி வறட்டு இருமலுக்கான தீர்வுகள் என்ன, அது ஏன் வருதுன்னு பார்த்துருக்கோம். மீண்டும் இன்னொரு அழகிய மூலிகையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஆரோக்கியதாஸ். நன்றி, வணக்கம்.